என்ன பார்க்க போகிறோன்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியம் மனித உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா 3 வகை சார்ந்தது. அதில் எக்டோமார்ஃப், எண்டோமார்ஃப், மீசோமார்ஃப் சொல்லுவாங்க. எக்டோமார்ஃப் வகை பார்த்திங்கன்னா அவங்க நேச்சுரலாகவே ஸ்லிம்மாக தான் இருப்பாங்க. எவ்வளோ தான் அவங்க அதிகமாக சாப்பிட்டாலும் அவங்களால வெயிட் கெயின் பண்ணவே முடியாது. ஸோ அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்டோமார்ஃப் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அவங்க உடல் அமைப்பு ஃபேக்டாக இருக்கும். கொஞ்சமாக குறைவாக சாப்பிட்டாலும் அவங்க வந்து வெயிட்டு அதிகமாக கூட்டிக்கிட்டே இருக்கும். மீசோமார்ஃப் வகையை பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே அவங்களுக்கு இந்த உடல் கட்டுமஸ்து தான் இருக்கும். அதிகமாக சாப்பிட்டாலும் உடம்பு விழாது, ஒல்லியாகவும் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த 3 உடலமைப்பை பொறுத்து தான் மனித உடலமைப்பு அமைந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உணவு முறை. ஒரு ஜிம்முக்கு போகிறவங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது அவங்களுக்கு தேவை ஃபுட்டு அண்ட் ப்ரோட்டீன் தான் ரொம்ப முக்கியம். ஃபுட்டு பண்டைய காலத்தில் பார்த்திங்கன்னா ஃபுட்டு பார்த்திங்கன்னா திணை வகையை சார்ந்திருந்தது. அதாவது கேவுரு, கம்பு அதுபோல் வகையை சார்ந்திருந்தது. பட் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற போல் ரைஸ் தான் அதிகமாக கிடைக்கிறதுனால நம்ம வந்து ரைஸ் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால் என்ன ஆகும்னா ஃபேட் தான் நமக்கு அதிகமாக கன்வெர்ட் ஆகும். ஸோ ப்ரோட்டீன்ஸ் ஃபுட்டு அதை பற்றி நம்ம கொஞ்சம் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்குது. அதில் ஒரு 5-6 நம்ம ஒரு எக்ஸாம்பிள்லாம் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிலக்கடலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பச்சையாக சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், இல்லைனா வேக வைத்து அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து நல்லா கெயின் ஆகும். நெக்ஸ்ட்டு செகண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சைப்பயிறு வந்து நீங்கள் வேக வைத்து கூட சாப்பிட்லாம். அல்லது நீங்கள் வந்து நிறைய பாடி பில்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், அதாவது ஈர துணியில் ஊற வச்சு அதை வந்து ஒரு முளைப்பயிராக கூட சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரோட்டீன்ஸ் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஃபேட் கன்வெர்ட் ஆகாமல் உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும். இப்போ மசில்ஸ் கெயின் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சோயாபீன்ஸ் சொல்லுவாங்க. சோயாபீன்ஸ் இருக்குது, ஃபிஷ்ஷு, கேவுரு அதுபோல் வகையும் சாப்பிட்லாம். சோயாபீன்ஸையும் நீங்கள் ஊற வைத்து சாப்பிடும்பொழுது அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை. இது மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சு ஒரு சின்ன டம்ளரில் ஊற வச்சுட்டு அதை வந்து காலையில் பச்சையாக அப்படியே சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து கெயின் ஆகிறதுக்கு ரொம்ப. ஸோ இதெல்லாம் நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது ஃபுல் ப்ரோட்டீன்ஸ் நமக்கு கிடைக்கும். ரைஸ் மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபேட்டு தான் அதிகமாக கன்வெர்ட் ஆகும். பாடி பில்டருக்கு ரொம்ப முக்கியம், ப்ரோட்டீன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா 50லேருந்து 60 கிலோ இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 75 கிராம் கலோரியாச்சும் தேவைப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இப்போ நம்ம சாப்பிட்டோம் பச்சைப்பயிறு, நிலக்கடலை, கொண்டக்கடலை, சோயாபீன்ஸு, ஃபிஷ்ஷு, கேவுரு, கம்பு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இதுலேயும் 20 கிராம்ஸ் நீங்கள் கலோரி கெயின் பண்ணாலும் ஒரு நாளைக்கு 100 கிராம்ஸ் கலோரி கெயின் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் செய்யும்போது உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் அது உங்களோட அதாவது நார்மலாக ஒரு 1 டேவுக்கு மனிதனுக்கு தேவையான கலோரியும் கிடைச்சிடும். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா கலோரியும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பார்க்கும்போது டயட் ஃபுட் முறைகள். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஃபுட் பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட் பார்த்திங்கன்னா அந்த பப்ஸு அதுபோல் சிப்ஸு அதுபோல் ஐட்டம்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபேட் அதிகமாக குறைச்சிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக சில டிப்ஸ் சொல்லலாம். அதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், ஓமம் மூணுத்தையும் எடுத்து நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதை வடிகட்டி காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாலையிலையும் குடிச்சு வந்தீங்கன்னா 1 வீக்கில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.